செப்டம்பர் 11 அதிகாலை 3 மணி. லிபியாவோட கோஸ்டல் நகரமான டெர்னாவோட பொதுமக்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது டெர்னாவோட முதல் அணையில் உடைப்பு ஏற்படுது. அடுத்த சில வினாடிகளில் மிகப்பெரிய நீர் அலைகள் டெர்னாவை தூங்கி கொண்டு இருந்த மக்களோட சேர்த்து தாக்குது. ஏராளமான உயிரிழப்பு, ஏகப்பட்ட பொருள் இழப்புன்னு டெர்னாவை சூறையாடிய இந்த வெள்ள பேரழிவுக்கான காரணம் என்ன? செப்டம்பர் 10 நார்த் ஆப்பிரிக்கன் நாடுகளில் ஒன்றான லிபியாவை டேனியல் புயல் சூறையாடி லிபியாவோட பெரும்பாலான நகரங்களில் வாழும் மக்கள் இன்னல்களை சந்திச்சிட்டு இருந்த அதே சமயத்தில் மெடிட்டரேனியன் கடல் பகுதியில் அமைஞ்சிருக்கிற வெறும் 1.5 லட்சம் மக்கள் தொகையை மட்டும் கொண்ட டெர்னா சந்தித்த பேரழிவு தான் லிபியாவோட வரலாற்று கற்பு பக்கமாக மாறியிருக்கு. ஏற்கனவே பழுது ஏற்பட்டு உடையும் நிலையில் இருக்குதுன்னு பலமுறை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட டெர்னா அணை அதுக்கு முந்தின நாள் ஏற்பட்ட டேனியல் புயல் மற்றும் கனமழை காரணமாக உடைஞ்சு டெர்னா சிட்டியை வெள்ளக்காடாக மாற்றினது மட்டும் இல்லாமல் 10,100 மக்களை மெடிட்டரேனியன் கடலில் தொலைச்சு மிகப்பெரிய பேரழிவுக்கு வழிவகுத்தது. 1973 கட்டப்பட்ட 75 மீட்டர் உயரம் கொண்ட கிட்டத்தட்ட 18 மில்லியன் கியூபிக் மெட்ரிக் நீரை தேக்கி வைக்கக்கூடிய மிகப்பெரிய அணைதான் இந்த டெர்னா அணை. 1.5 மில்லியன் கியூபிக் மெட்ரிக் கொள்ளளவு கொண்ட 45 மீட்டர் உயரம் கொண்ட இரண்டாவது அணைதான் மன்சூர் அணை. இந்த 2 அணைகளும் கடந்த 2002ஆம் ஆண்டிலிருந்து எந்தவித பராமரிப்புக்கும் உட்படுத்தப்படவே இல்லை. லிபியாவை சேர்ந்த செபாவை தலைமையிடமாக கொண்டு செயல்படுற த செபா யூனிவர்சிட்டி இந்த டெர்னா அணை ஆபத்தான நிலையில் இருக்குதுன்னு இது வெள்ள நிகழ்வுக்குள்ள பாதுகாக்கப்படணும்னு எச்சரித்து முன்பே பேப்பர் வெளியிட்டதாக கூறப்படுது. 1975 ஆகஸ்ட் சீனாவோட மிகப்பெரிய வரலாற்று பேரழிவாக பதிவு செய்யப்பட்ட பேங்கியோ அணை உடைஞ்சதும் இதே மாதிரியான நீனான அழைக்கப்பட்ட புயல் மற்றும் மழை காரணமாக தான். இந்த பெருமழை சீனாவோட அனைத்து அணைகளையும் நிரப்பி ஆகஸ்ட் 6, 1975 அணைகளை திறந்தாலே மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுங்கிற அளவுக்கு சிக்கலை உண்டாக்கி ஆகஸ்ட் 7 அணையை திறக்க ஒப்புதல் வழங்கியும் பெருமழை காரணமாக அந்த ஒப்புதல் கடிதம் உரிய அதிகாரி கையில் போய் சேராம வண்டல் அடைப்பு காரணமாக கிட்டத்தட்ட 61 சிறு குறு அணைகள் உடைஞ்சு சீனாவை புரட்டி போட்டது மட்டும் இல்லாமல் ஏறத்தாழ 10 மில்லியன் மக்களை பாதிப்படை செஞ்சிருக்கு. வரலாற்றிலேயே மிகப்பெரிய பேரிடராக கருதப்படுற இது நடந்து 48 வருடங்களுக்கு பிறகும் மீண்டும் இது மாதிரியான பேரிடரும் உயிர் பலியும் ஏற்படுறது அப்படிங்கிறது துயரமான சம்பவம். செப்டம்பர் 19, 2023 தற்போதைய நிலவரப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, தண்ணீர் மாதிரியான அத்தியாவசிய பொருட்களை பல நாடுகளும் தன்னார்வ நிறுவனங்களும் தன்னார்வலர்களும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. மேலும் இறப்பு விகிதம் முன்னும் பின்னுமா அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. ஏறத்தாழ 4000 மக்கள் இறந்ததா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவந்திருக்கு. அணையின் நீர் மூலமாக கடலுக்கு அடித்து செல்லப்பட்ட மக்களின் நிலை இன்னும் தேடுதலில் தான் இருக்குது. நார்த் ஆப்பிரிக்கன் நாடுகளில் ஏற்படுற மொராக்கா பூகம்பம் இந்த லிபியா வெள்ளம் மாதிரியான இயற்கை பேரழிவும் உயிரிழப்பும் ஆப்பிரிக்கா மக்களை மட்டும் இல்லாமல் உலக அளவில் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. 2018 டேம் 999 மாதிரியான வெள்ள நிகழ்வுகளை மையப்படுத்திய திரைப்படங்களே மக்களோட மனநிலையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் போது லிபியா மாதிரியான உண்மை நிகழ்வுகளில் சிக்கியுள்ள மக்கள் மற்றும் இப்போ அவங்க சந்திச்சுட்டு இருக்கிற சூழ்நிலை மிகவும் வேதனைக்குரியது. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பக்கங்களிலும் யூடியூப் வாயிலாகவும் இது மாதிரியான உலக நிகழ்வுகளின் தொகுப்புகளை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.